ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஆண்டி வீட்டில் போயிருந்தோம். ஏறினதும் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள் சப்போட்டா மரம். எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா? இதில் காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நாங்கள் நட்டதில்லை, நாங்கள் வீடு வாங்கும்போதே இந்த சப்போட்டா மரம் நின்று இருந்தது. இதில் பாருங்கள் எக்கச்சக்கமான காய், எப்போ பார்த்தாலும் இதில் காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பறித்து நாம் 3 நாள் பழுக்க வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாத இதில் கால்சியம் சத்தும் நிறைய இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழத்தில் உள்ள சர்க்கரை உடலுக்கு உடனே ஒரு எனர்ஜியை தந்து நம்ம உடம்புல உள்ள சோர்வையும் நீக்குது. நீங்கள் இந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.